நம்ம எல்லாரோட ஃபேவரட் ஆக்ட்ரஸ், நிறைய படத்துல நிறைய விதங்கள் நிறைய கதாபாத்திரங்கள் பண்ணி எல்லாத்தையுமே ஜஸ்டிஸ் பண்ண லெட்ஸ் வெல்கம் ஐஸ்வர்யா ராஜேஷ் and ஆக்ட்ரஸ் லக்ஷ்மி பிரியா சந்திரமௌலி. தேங்க்யூ எங்க கிச்சன் நீங்க வந்ததுல ரொம்ப ஹாப்பி. சொப்பன சுந்தரி அப்படின்ற டைட்டில் கேட்டோன்னே எல்லாருக்குமே வந்து ஒரு கேட்சியான ஒரு ஃபீல். கங்க்ராச்சுலேஷன், தேங்க்ஸ் ஃபார் ஜாயினிங் அஸ். கண்டிப்பா thank you my pleasure. thank you. நம்ம ஷோவை நீங்க பாத்திருக்கீங்களா? நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். and I like how சமைச்சுக்கிட்டு கலாய்ச்சிக்கிட்டு சுனிதா சுஷ்டி I've been watching ஷெரின்ஸ் ஒர்க். மைம் கோபி அண்ணா வந்து எங்கள் கூட நடிச்சிருக்காரு. நான் அவரை பயங்கரமாக கலாய்ச்சிருக்கேன் படத்தில். அதனால என்ன இன்னைக்கு கலாய்ச்சிடாதீங்க. இன்னைக்கு அவரை யாருமே கலாய்க்கவே மாட்டார். ஏன்னா எலிமினேஷன் வீக்னால அவர் கொஞ்சம் அமைதியாக தான் இருப்பார். சைலண்ட் மோட் முடிஞ்சா ஃப்ளைட் மோட். ஐயோ இந்த எபிசோட்ல நாங்கள் வந்துட்டோமே. இன்னைக்கு நிறைய கலவரங்கள் இருக்கு. நீங்க பாப்பீங்களா லக்ஷ்மி பிரியா? நான் ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அதனால இங்க இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு தெரியும். ஐ மீன் as an audience எல்லாரும் எனக்கு. அப்ப நீங்க கொஞ்சம் அலர்ட்டா இருப்பீங்க, எங்க போகணும் எங்க போக கூடாது அப்படின்னு சொல்லி. அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க இங்க தான் வரணும். ஏய் சொப்பன சுந்தரி அப்படின்னு கேட்கும்போது நாங்க இது வரைக்கும் டீசர் ட்ரைலர் பார்த்த வரைக்குமே தெரியுது ஒரு காரை சுத்தின ஒரு படம், அது ஒரு மையமா இருக்கு அப்படின்னு சொல்லி. என்ன மாதிரியான ஒரு படம் இது? ஆக்சுவலி வந்து ஒரு ஃபன்னா, இப்போ உங்க ஷோ மாதிரி தான் எங்க படமும் இருக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு காமெடி இஸ் த டஃபஸ்ட் ஜானர். ஆக்சுவலாக ஒருத்தரை சிரிக்க வைக்கிறதுன்றது சாதாரண விஷயமே கிடையாது. அண்ட் குக் வித் கோமாலி இஸ் டூயிங் அ ஃபேன்டாஸ்டிக் ஜாப். காமெடி வந்து கிராக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது நான் லக்ஷ்மி பிரியா அண்ட் தீபாக்கா ஒரு ட்ரியோ காம்போன்ஸ். தீபாக்கா தான் என்னோட. அவங்க ரொம்ப பிஸியான ஆளு, முன்ன மாதிரிலாம் கிடையாது. நீ வேற நிறைய படம் பண்றாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தேங்க்யூ சார். இந்த படம் வந்து ஓஹோன்னு வளரணும். ஓகே, எல்லாம் ஜாலியா இருந்தீங்களா? வாங்க திருப்பி திகில் மோடுக்கு போலாம். இந்த எலிமினேஷன் வாரத்துல my god இவங்களுக்கான மெயின் டாஸ்க் எப்படி அமைய போகுது சார்? ஒரு டஃப்பான சேலஞ்ச் வச்சிருக்கோம். அதுக்கு வந்து ஒரு செட் ஆஃப் பொருட்கள் வச்சிருக்கோம். சரிங்க. அந்த பொருள் ஏதோ இன்னைக்கு உங்களுக்கான சேலஞ்ச் அசைவ விருந்து சேலஞ்ச். இன்னைக்கு நிறைய குக்கிங் நீங்க தான் பண்ணணும். எனக்கு சீ ஃபுட் தொட முடியாது. நோ ஐ அம் நாட் கிடிங். எனக்கு த்ரோட் க்ளோஸ் ஆயிடும். கண்ணா வா வா வா. ஏன் அப்படி மூஞ்சி பண்ற? ரொம்ப குஷி. நீ வெஜிடேரியன்ல? அசைவமாமே. Black pomfret, liver, prawn, squid, lobster, mutton. ஸ்கின் த்ரோட் அலர்ஜிமா ஃபுல் க்ளோஸ் ஆயிடும். இன்னைக்கு 6 குக் இருக்கீங்க. இங்க 6 மீட் இருக்கு. இந்த 6 மீட்ல உங்களுக்கு எந்த மீட் நீங்க சமைக்க போறீங்கன்றது ஒரு கேம் வச்சு டிசைட் பண்ண போறோம். அந்த கேம் விளையாடுறதுக்கு ஒரு செட் ஆஃப் பொருட்கள் இருக்கு. அந்த பொருள் இதோ என்ன ஷெஃப்? ஒரு ஸ்பின்னர் வீலா? இத வச்சு எனக்கு செலக்ஷனா? யா. ஓகே, இந்த முதல்ல இந்த வீலை ஸ்பின் பண்றதுக்கு யாரை கூப்பிட போறோம்ப்பா? ஆண்டியன் புகழ் வாங்க. மட்டன் ஓகேல உனக்கு? மட்டன் ஓகே, ஃபிஷ் ஓகே. ஆண்ட்ரியன், புகழோட வரலாறு தெரியும்ல. என்னைக்கா ஒரு நாள் தான் அவன் குக்குக்கு வேண்டியது எடுத்து கொடுத்துருக்கான். எப்பவுமே வேண்டாததான் எடுப்பான். அப்படிலாம் இல்ல. போனது ஓவர்லாப்ல இருந்து உள்ள வர எப்படி பண்ணா பத்தியா? ஆண்ட்ரியன் எது வேணும்? எது வேணும்? உனக்கு எது வேணும்? எனக்கு என்ன வேணும்? சீ ஃபுட் பிசைட் ஃபிஷ், லாப்ஸ்டர், prawn, squid வந்துச்சுனா நோ ப்ராப்ளம். மட்டன் கூட வரலாம். ஈரல தான் வேணும். இதுல இருக்க ஐஸ் கட்டியை தவிர எல்லாத்தையும் சொல்லிட்டாங்கப்பா. ஆண்டியன், to my knowledge, lobster and squid is difficult cooking. But சர்வசாதாரணமா சொல்றீங்க. நான் எனக்கு இதெல்லாம் சாப்பிடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். செய்யறதுக்கு சொல்றாங்க, சாப்பிடுறதுக்கு எல்லாருக்கும் தான் பிடிக்கும். எது செய்வேன்? அதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு? நீங்க இருக்கீங்க இல்ல? என்ன இந்த குக்கு நான் ஃபைனல் வரை இவங்க கூட இருக்கங்க. இது போதுங்க. சிலதான் இருக்கு. அடிச்சு குடுறோனே பக்கத்துல. ஒரு நாள் வாங்க நான் சொன்னா. ஒரே ஒரு நாள். இல்ல, நீ கவனிக்காத, இது கவனி. ரெடி. அம்மா அண்ணா மறுபடியும் கை குழந்தை வந்துருக்கு. ஆண்ட்ரியன் கேட்ட மாதிரியே லாப்ஸ்டர் வந்திருக்கு உங்களுக்கு. கேட்ட மாதிரியே நான் அழுத்தாதாங்க. கேட்ட மாதிரியே வந்திருக்கு லாப்ஸ்டர்.